அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிஆர்டி டிவி போர்டில் புது கிட்டு தான். இந்த புது கிட்டில் வந்து லைட்னிங், அதாவது இடி மின்னல் ஏற்படும் போது ஏற்படக்கூடிய ஹை வோல்டேஜ் வந்து அந்த சிஸ்டம் ஐசியை பாதிக்கிற மாரி இருக்குது. அதை பாதிக்காத நம்ம எப்படி பாதுகாப்பாக நம்ம வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ எல்லோரும் வந்து கேபிள் பயன்படுத்துகிறது இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ செட்டாப் பாக்ஸ், கேபிளாக இருந்தாலும் செட்டாப் பாக்ஸும் அது டிஷ்ஷு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறோம். அப்படி பயன்படுத்தும் போது அதில் வந்து ஏவி இன்புட்டுன்னு சொல்லக்கூடிய செட்டாப் பாக்ஸ்லேருந்து நம்ம ஏவி ஒயர் மூலமாக கனெக்ட் பண்ணுவோம். இந்த இடி மின்னல் ஏற்படும் போது அந்த ஹை வோல்டேஜை பார்த்திங்கன்னா செட்டாப் பாக்ஸ் வழியாக வந்து அந்த ஏவி ஒயர் வழியாக அந்த சிஸ்டம் ஐசியை டைரெக்டாக வந்து என்ன ஆகுது, அஃபெக்ட் பண்ணுது, ஃபால்ட் பண்ணுது. அதை தவிர்க்கிறதுக்காக சர்க்யூட்லேயே வந்து 2 ஜீனரேட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆனால் டயோடு இல்லை, டயக்ராமில் இருக்கு ஆனால் இல்லை. இப்போ காம்பனண்ட்டை கம்மி பண்ணதுனால உங்களுக்கு அந்த ஜீனரேட்டரும் இல்லை. அதில் நாங்கள் அந்த மார்க் பண்ணியிருக்க பாருங்க, 2 டயோடு அங்கே வரணும். ஒன்று ஆடியோவுக்கு, ஒன்று வீடியோவுக்கு. இந்த டயோடு இல்லை என்ன ஆகுனா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இடி மின்னல் அந்தமாரி ஏற்படும் போது ஹை வோல்டேஜினால் செட்டாப் பாக்ஸ் வழியாக வந்து உங்களுக்கு சிஸ்டம் ஐசியை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஜீனரேட்டர் நம்ம பயன்படுத்தி அதை நம்ம தவிர்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம 5 வோல்டேஜ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு டயோடு, அந்த டயோடு வந்து 2 எடுத்துக்கணும். அந்த டயோடை வந்து நம்ம நார்மலாக வந்து டயோடு வந்து ஃபார்வர்ட் பயாஸில் வந்து என்ன வேலை செய்யுமோ அதுதான் இந்த ஜீனரேட்டர் செய்யும். ஆனால் வந்து இது சர்க்யூட்டில் எப்போதுமே வந்து ரிவர்ஸ் பயாஸில் கனெக்ட் பண்ணும். அந்த டயக்ராமில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா அதே டைரக்ஷனில் வந்து நீங்கள் டயோடை சால்ட்ரிங் பண்ணிட்டீங்கன்னா என்ன செய்யும் அப்படின்னா, அந்த லைட்னிங் ஏற்படும் போது உண்டாகக்கூடிய அந்த ஹை வோல்டேஜை இது வந்து ஐசிக்கு போகாமல் தடுத்துரும். இதோட ரேஞ்சு வந்து 5 வோல்டேஜ் அப்படிங்கிறனால 5 வோல்டேஜ் அந்த அந்த 5 வோல்ட்டு மேலே போகும்போது ஒரு குறிப்பிட்ட வோல்டேஜ் தான் தாங்கும். இப்போ 5 வோல்டேஜ்னால் ஒரு 6 வோல்ட் வரைக்கும், 5.6லேருந்து ஒரு 6 வோல்ட்டுக்குள்ளே தான் அது தாங்கும். அது மீறி வந்து அந்த வோல்டேஜ் அதில் வழியாக போகும்போது சர்க்யூட்டில் ஏவி ஒயர் வழியாக லைட்னிங் போது ஏவி ஒயர் வழியாக வரக்கூடிய அந்த வோல்ட்டை என்ன பண்ணும், அது வழியாக போகும்போது டயோடு ஷார்ட் சர்க்யூட் ஆகிடும். அப்போ ஷார்ட் ஆன பிறகு என்ன ஆகாது, அந்த வோல்டேஜ் வந்து ஐசிக்கு போகாது. அப்போ ஐசிக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஐசி வந்து இந்த டயோடு மூலமாக பாதுகாக்கப்படுது. இந்த டயோடு பற்ற வைக்கிறதுனால நம்ம பாதுகாக்கலாம்.